ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கலாட்டா கேமிங். நான் உங்கள் ஸ்பேரோ 6. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு புது அப்டேட் வீடியோ தான். இந்த அப்டேட் இப்போ ரீசெண்டாக வரப்போகுது. இந்த அப்டேட்டில் கொஞ்சம் பர்முடா மேப்பை சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க கரீனாவோட அஃபிஷியல் வெப்சைட்டு. என்னென்னா சென்டோசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவு வந்துச்சுல மாஸ் எலக்ட்ரிக் பக்கத்தில், அந்த தீவை கம்ப்ளீட்டாக தூக்கிட்டு அதே தீவு பக்கத்தில் வந்து ஒரு புதுசாக யாமின் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குதுன்னு தெரியல. ஒரு பெரிய வீடு, நிறைய சின்ன சின்ன வீடுங்களாம் இருக்கிற மாதிரி தெரியுது அந்த ஏரியாவில். இன்னொன்று என்னென்னா, புதுசாக ஹைட்ரோ பவர், முன்னாடி ஒரு பிரிட்ஜ் இருந்துச்சுல, அந்த ஷிப்யார்டுக்கும் மில்லுக்கும் நடுவில் ஒரு பிரிட்ஜ் வரும்ல, அந்த பிரிட்ஜை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இன்னும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணிவிட்டு சைடில் தண்ணி இருக்கிற மாதிரிலாம் கொஞ்சம் கிராஃபிக்கலி கொடுத்துருக்காங்க எஃபெக்ட்ஸ்லாம். அது என்னென்னா ஹைட்ரோ பவர்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவுக்கு நேம் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஃபுல்லாக தண்ணி உள்ளே வந்துட்டு வெளியே போகிற மாதிரி ரிவர் போகிற மாதிரி இருக்குது. இந்த இது வந்து சீயோட மிக்ஸ் ஆகிற அந்த தண்ணி கலக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து ஒரு புதுசாக தீவு மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காங்க சின்னதாக. அங்கேயும் ஒரு வீடு இருக்குது கொஞ்சம் பெருசாக மலைக்கு மேலே. இன்னும் என்னென்னா அப்டேட்டில் என்ன மாற்ற போகிறாங்கன்னா, மில்லில் வந்து கொஞ்சம் மாடிஃபிகேஷன்ஸ்லாம் லைட்டாக கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இன்னொன்று மில்லுலேருந்து தனியாக ஒரு ஃப்ரூட் இறங்குற மாதிரி வரும்ல, அது வந்து கொஞ்சம் ப்ராடாகவும் கொஞ்சம் ரொம்ப கர்வாகவும் மாற்றிருக்காங்க. வேறு என்னென்ன மாடிஃபிகேஷன்ஸ்னால், கொஞ்சம் கிளாக் டவரை கொஞ்சம் டிசைனே கொஞ்சம் மாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொன்று வந்து ஃபிஷர்மேன் க்ரஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, முன்னாடி வந்து கிளாக் டவருக்கு பின்னாடி ஒரு தீவு மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து தண்ணிக்கு அதான் கடல்லையே நிறைய வீடுங்க இருக்கும். அதை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த மண் மேலேயே மொத்தத்தையும் சின்ன சின்ன வீடுங்களாக மாற்றி வச்சுட்டாங்க, கட்டை வீடுங்களா. இன்னொன்று என்னென்னா, அப்சர்வேட்ரி பக்கத்தில் இருக்கிற கிரேவியார்டை வந்து கம்ப்ளீட்டாக டிசால்வ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து அகாடமின்னு ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அகாடமின்னு ஸ்கூல் ஞாபகம் தான் வரும், ஏன்னா இப்போ குவாரண்டைன் டைமில் இருக்கும். இந்த ஸ்கூல் வந்து ஏதோ 2 பெரிய பெரிய பில்டிங் ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பில்டிங் என்ன பண்ண போகிறாங்க தெரியல, அகாடமி மாதிரியே மாறுறதா என்னன்னு தெரியல சுத்தமாக. இன்னும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. இன்னொன்று வந்து நம்மளோட பெஸ்ட் ஏரியா பீக் வந்து ரொம்ப மலையாட்டம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கிராஃபிக்ஸ்லாம் மாற்றிருக்காங்க. இன்னொன்று வந்து பீமா சக்தியிலேருந்து நம்ம கீழே இறங்குவோம்ல, பீமா சக்தி ஏரியாவுக்கு அது இன்னும் கொஞ்சம் லாங்காக, அது ரொம்ப மலையில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க. வேறு என்ன மாற்றிருக்காங்க, இன்னொன்று வந்து கேப்டவுன் பக்கத்தில் ஒரு பெரிய வீடு இருக்கும்ல, அந்த வீட்டுக்கு வந்து ரோடு இருக்குல்ல முன்னாடி, இப்போ நம்ம ஈஸியாக போயிட்டு வரதுக்காக கார்லாம் போகிறதுக்காக ஒன்று புதுசாக பெரிய ரோடு போட்டு விட்டுருக்காங்க. இன்னும் நிறைய சேஞ்சஸ் மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்க, அவ்வளோ கிளியராக தெரியலை. இன்னும் என்னென்னா மாற்ற போகிறாங்கன்னா, புதுசாக ஒரு பெட் வரப்போகுது நம்மளுக்கு. இந்த என்ன பெட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பென் குயின். இந்த பென் குயின் பெட் என்ன பண்ண போகுதுன்னா, நம்மளுக்காக க்ளோவால் தரப்போகுது. எப்படின்னா, நம்ம அதோட பவர் இன்க்ரீஸ் பண்ணும்போது நம்ம அதை பவரோட பெட்டு வச்சுட்டு போனாலே நம்ம எந்த மேட்ச் இறங்கினாலும் நம்ம கிட்ட ஒரு க்ளோவால் கன்ஃபார்மாக இருக்கும். அதை வந்து நம்ம லெவல் 3, அதாவது ஒரு லெவல் மேக்ஸ் ஆக்கிட்டோம்னா அந்த பெட்டை நம்மளுக்கு 2 க்ளோவால் நம்ம கூட இருக்கும். நம்ம கீழே போய் தேடணும்னு அவசியம் இல்லை, இறங்கும் போதே எனிமிஸ் இருந்தால் கூட பரவாயில்ல. ஃபேக்ட்ரியில் இறங்கினா செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவனா ஒருத்தனை உள்ள இழுத்து வச்சு நல்லா குத்துன்னு குத்தி அனுப்பலாம். இன்னொன்று, இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 500 டைமண்ட்ஸ், 2 சீசனுக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன், 500 டைமண்ட்ஸ்க்காக ஒரு புதுசாக எமௌண்ட் விட்டுருந்தாங்களே, அந்த பெருசாக ராஜா வந்து அந்த கடல் கொள்ளையர்கள்லாம் ஸ்டாப் பண்ணுற மாதிரி அந்த எமௌண்ட்டை வந்து 200 டைமண்ட்ஸ்க்கு திருப்பி ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாப்அப்பில். இன்னொன்று வந்து புதுசாக ஒரு டெத் பாக்ஸ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது எப்படின்னா, ஒரு பெரிய ரேடியோ செட் மாதிரி ரோப்லாம் சுற்றி கட்டிட்டு நடுவில் டாலர்ஸ் வச்சுருக்க மாதிரி இருக்குது. அது என்னமோ மியூசிக் ப்ளே ஆகிற மாதிரியே இருக்குது, துணிலாம் சுற்றிட்டு. இன்னொன்று வந்து புதுசாக ஒரு ஜோக்கர் பண்டல் மாதிரி இருக்குது. ஜோக்கர் மாதிரி ஃபேஸில் அங்கங்கே மார்க்கு, மண்டை ஃபுல்லாக நூடுல்ஸ் மண்டை மாதிரி, பின்னாடி கன் வச்சுக்கிட்டு நடுவில் ஃபுல்லாக செஸ் போர்டு வரைஞ்ச மாதிரி இருக்குது டிஷர்ட்லாம். மேலே ஒரு ஷர்ட் இருக்குது, டாலரில் என்னமோ கீ மாதிரி இருக்குது. இந்த ட்ரெஸ் வந்து லாகினுக்கு தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாகினுக்கு தருவாங்களா அப்படின்னு தெரியலை. இது எப்போனா நம்மளுக்கு வந்து 3rd ஆனிவர்சரி வரப்போகுதுல, அந்த 3rd ஆனிவர்சரிக்காக இந்த இதுவெல்லாம் புதுசாக தரப்போகிறாங்க. புதுசாக கத்தி மாதிரியே ஒன்று வருது, கட்டானாக்கு ஸ்கின்னு புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அந்த பெரிய ஸ்வாடு மாதிரி. இன்னொன்று வந்து கத்தி மாதிரியே இருக்குது, கத்தி தான், ஆனால் எப்படி இதை டிசைன் பண்ணானுன்னே தெரில, அப்படி இருக்குது எடா கூடமா. இன்னொன்று வந்து எலைட் அயோட்டா அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறாங்க. குவாரண்டைன் டைமில் முடி வெட்டியானான்னு தெரியல, ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கு எலைட் அயோட்டாக்கு. இந்த எலைட் அயோட்டா எப்படின்னா, நம்ம அயோட்டா வந்து ரெட் கலரில் இருப்பார்ல,
அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ப்ளூ கலரில் இருக்கார் இவர். முன்னாடி கொஞ்சம் முடியும், பின்னாடி பங்க் வச்சுட்டு பெருசாக முடி இருக்கு இவருக்கு. இவரோட ட்ரெஸ் ஃபுல்லாக ப்ளூ வித் பர்பிளாக இருக்குது. முடியாதே வெள்ளை தான், டை அடியில் பழகுது. வேறு என்னென்ன அப்டேட் வரப்போகுதுன்னா, ஒரு புதுசாக ஒரு கேரக்டர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க நம்மளுக்காக. இந்த கேரக்டர் பவர் என்னன்னு தெரியல இது வரைக்கும். கேரக்டர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இந்த கேரக்டரில் என்ன பவர்ன்னு தெரியல ஒன்றும். ஓகே, புதுசாக ஒரு கன் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த கன் பேரும் சரியாக தெரியல. அந்த கன் வந்து ஆனால் M4A1க்கும் AK-க்கும் டஃப் கொடுக்கும்னு மட்டும் சொல்லிட்டாங்க. ஏஆர் புல்லட் வச்ச கன் தான், அசிஸ்டேட்டட் ரைஃபிள் தான் வரப்போகுதுன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் வந்துடுச்சு. இதில் செம்ம ஹெட்ஷாட் விழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு என்னென்னா, புதுசாக ஒரு கிரனைட் ஸ்கின் தர போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ புதுசாக கிரனைட் ஸ்கின் வந்து லாகினுக்கு தர போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. லாகினுக்கு தருவானுங்களா இல்லையான்னு தெரியலை. அது என்ன பண்ண போகிறானுங்களோ. புதுசாக 2 ட்ரெஸ்ஸஸ் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க இன்குபேட்டரில். ஓகே, இன்னொன்று வந்து நம்மளுக்கு பிடிச்ச ரொம்ப இதுவான ட்ரெஸ் அப்படின்னு சொல்ல போனால், எப்படி சொல்லது, ஐயோ பேரை வேற மறந்துட்டேனே. இந்த பேர் என்ன ப்ளூ ஃபீனிக்ஸ்னு இருக்குல்ல, ஃபீனிக்ஸ் ட்ரெஸ்ஸஸ்ஸு ப்ளூ, ஆமாம் பிளாக் ஃபீனிக்ஸ் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் இருக்குல்ல, அதே மாதிரியே நம்மளோட இந்த ட்ரெஸ்ஸை மாற்ற போகிறாங்க. டார்க் கிரிமினல் ட்ரெஸ் எல்லாருக்கும் தெரியும்ல, அது வந்து கிரே வித் ரெட்டு. மூஞ்சில் வந்து எக்ஸ்பிரஷன் கொஞ்சம் கோளாறாக இருக்குது. ரொம்ப அது அருவருப்பாக கொரோனாவில் செத்து போனவங்களை பார்த்த மாதிரியே இருக்குது மூஞ்சில் இருக்கிற எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து இவருக்கு. ரொம்ப வாய் பிதுக்கி, கண்ணில் ஒரு கண்ணு காணோம், கண்ணில் ஸ்லாஷ் போட்டிருக்காங்க, மூக்கில் யாரோ குத்திட்டாங்க போல. ரொம்ப சிவப்பாக இருக்குது மூக்கெல்லாம். அதான் செம்மையாக இருக்காப்புல பார்க்கறதுக்கு. இந்த ட்ரெஸ்ஸும் புதுசாக ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கரீனா அஃபிஷியல்ஸ். பார்க்கலாம் ரிலீஸ் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு. புது ஒரு பேக் வருது, நிறைய வரப்போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னும் ஒரு செம வீடியோவோடு வரப்போகிறோம். இன்னும் ஒரு 2 நாள் இல்லை 1 நாளுக்குள்ளே அப்லோட் பண்ணிவிடுவோம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். எங்களோட புது க்ரியேட்டிவோட அதை க்ரியேட் பண்ணியிருக்கோம். அது பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டு கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கு நாங்கள் கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு கன்ஃபார்ம் 100 டைமண்ட்காக வாட்ச் நாங்கள் கிவ்அவே கொடுப்போம். கட்டானா ஸ்கின்னை பற்றி பேசலான்னு வந்தால், அது என்னமோ ரெட் கலரில் இருக்குது. நம்ம எல்லா ஸ்குவாட்டையுமே அதான் அந்த ஸ்குவாடு பெருசாக வச்சுருப்பாங்களே நிஞ்சா, அந்த கட்டானாக தான் சொல்கிறேன். அதோட பவுச் வந்து கொஞ்சம் கோல்டு நடுவில் ரெட்டாக, எண்டிங்கில் வந்து ரோப் சுற்றின மாதிரி இருக்குது. கத்தி பார்த்தோம்னா அதே தான், கீழே வந்து அந்த பிடிக்கிற இடத்துல வந்து ப்ளூ கலரும், மேலே வந்து ஒரு தட்டையாக வரும்ல ரவுண்ட் ஷேப்பில், அது வந்து கோல்டு கலரும். கத்தி வந்து ரெட் வித் அதான் ஆரஞ்சு ரெட்டு மிக்ஸ் பண்ண மாதிரியும், சைடில் எண்டிங் அந்த ஷார்ப் பாயிண்ட் வந்து கோல்டு கலர்லேயும் இருக்குது. இதுவும் தரப்போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. புது பண்டில் வருது. வேறு என்ன இருக்குது அப்டேட்டில்? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்டேட்டில் வேறு எதுவும் இல்லை. இன்னும் நிறைய அப்டேட் கலாரிலையும் வந்து கொஞ்சம் மாற்ற போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. பர்முடாவில் வந்து இன்னும் ஒரு 2-3 விஷயம் மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னென்னா, ஏரியாஸ்லாம் கொஞ்சம் மாற்றுறோம், புதுசாக டெம்பிள் வருதுன்னெலாம் போட்டிருந்தாங்க கரீனா அஃபிஷியல்ஸ். அந்த டெம்பிள் எப்படின்னு தெரியல. இன்னொன்று வந்து கன்ஃபார்ம் கலாரியில் வந்து இது வரப்போதான், புத்தா டெம்பிள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்டேட்டில் இவ்வளோ தான் தெரியும். இன்னும் தெரிஞ்சால் கன்ஃபார்ம் உங்களுக்கு நாங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் தருவோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக்கு கமெண்ட்டும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் ப்ளீஸ் பண்ணுங்கள்.